ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி வந்து மார்னிங் டு நைட்டு நான் என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வியூ வந்து மார்னிங் 6 o'clock. ஸோ எங்களோட ஸ்ட்ரீட்டில் 6 o'clockலாம் யாருமே எழுந்திரிக்க மாட்டாங்க. இப்படி தான் இருக்கும், ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த டைமில் கொஞ்ச நேரம் எழுந்திரிச்சு வெளியில் வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு என்னோடய ஹஸ்பண்ட் தான் ஆஃபீஸ் போவாங்க 8 o'clock. ஸோ அதனால் அவருக்கு ஃபஸ்ட்டு டிஃபன் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மாராவுக்கு லஞ்ச் பேக் பண்ணி அவனை ஸ்கூல் அனுப்பிச்சி விடுவேன். இன்றைக்கி வந்து மாரா ஸ்கூல் போகல, லைட்டாக ட்ரை காஃப் இருந்ததுனால இன்றைக்கி நான் ஸ்கூல் அனுப்பலை. என்னோடய ஹஸ்பண்ட் 8:15 வீட்டில் இருந்து கிளம்பிடுவாங்க. ஸோ ஆஃபீஸ் வந்து அவருக்கு 8:30. எங்கள் வீட்டில் சரண் எப்பொழுதுமே ஃபஸ்ட்டாக எழுந்திரிச்சிரும், மாரா ரொம்ப லேட்டாக எழுந்திரிக்கும். அவங்க ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் 2 பேர்த்தையும் வச்சுட்டு வேலை பார்க்குறது ரொம்பவே கஷ்டம். ஸோ ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் தான் நிறைய வேலை இருக்க மாதிரி இருக்கும். இங்கே எப்போ வெயில் அடிக்கும் எப்போ மழை பெய்யும்னே தெரியாது. சட்டுன்னு வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகிடும். அது ஒரு சில நேரம் நல்லாயிருக்கும், ஆனால் ஒரு சில நேரம் வந்து ரொம்பவே போராக இருக்கும். மார்னிங் டைமில் ஹாட் வாட்டரில் இந்த டைமில் குளிக்கிறது இந்த கிளைமேட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் குளிச்சுட்டு என் பசங்க வந்து இப்போ சாப்பிட்டுட்ருக்காங்க. அவங்களாம் வந்து சாப்பிட்றது வந்து ரொம்பவே நல்ல பழக்கம். ஸோ நான் இப்போ அதை தான் ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கேன். நான் எப்பொழுதுமே வந்து அவங்கள பார்த்துட்டு மேக்ஸிமம் கிச்சன் வேலை எல்லாமே நான் கம்ப்ளீட் பண்ணிடுவேன். ஏன்னா 2 பேருக்குமே விவரம் தெரியறதுனால 2 பேரும் ரொம்ப சண்டை போட்டுப்பாங்க. ஸோ அவங்கள வந்து மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்கிறதே தான் எனக்கு வேலை. ஸோ அவங்கள தான் கவனிக்கிறது என்னோடய ஃபஸ்ட் ப்ரையாரிட்டியாக பார்ப்பேன். அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. லன்ச் முடிச்சுட்டு தூங்க வைப்பேன். ஆனால் இன்றைக்கி வந்து தூங்கலை, மாரா மட்டும்தான் தூங்குச்சு, சரண் தூங்கவே இல்லை. ஸோ இதுதான் எங்களோட வந்து விளையாடுறதுக்கான ஏரியா. சும்மா வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துருப்போம். ஸோ இப்படி தான் எங்களோட டைம் போகும் வீட்டில் இருந்தால். என்னோடய பசங்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னா வந்து விட்டுருவாங்க, வேலை செய்யலை அப்படின்னா ரொம்ப தொந்தரவு பண்ணுவாங்க. ஸோ எனக்கு லேசியாக இருக்கிற டைமில் நான் இந்த மாதிரி ஆர்கனைசிங் ஒர்க் வந்து ரொம்பவே பண்ணுவேன். ஸோ இப்படி பண்ணும்பொழுது எனக்கு கொஞ்சம் போர் அடிக்காமல் இருக்கும், நெக்ஸ்ட் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தோணும். ஸோ இதுதான் நான் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது மூட் ஸ்விங் இருக்கும்பொழுது. எனக்கு வந்து கிளாஸ் ஐட்டம் ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் கிச்சனில் நான் மேக்ஸிமம் வந்து கிளாஸ் ஐட்டம் தான் வச்சுருப்பேன். ஸோ இன்றைக்கி மாராவுக்கு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுறது இருந்தது, அதனால் வெளியே போகிறதா பிளான் இருந்தது. ஸோ வெளியே போகிறதுக்கு முன்னாடி நான் வீட்டில் இருக்க எல்லா வேலையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போவேன். ஸோ அதுதான் வந்து எனக்கு பிடிக்கும். ஸோ ஃபைனலி வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.